எப்போவுமே நாங்கள் ஒரு ஊருக்கு போகணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஸோ நாங்கள் போகிற வழியை விட்டுட்டு ஸோ வேறு ஒரு வழியாக பின்பக்கமாக ஒரு வழியில் போவோம். ஸோ அதே மாதிரி போயிடுன்னு நினைக்கிறேன். மக்கா வழி வந்து பார்த்தீங்கன்னா ரோடே இல்லை. அங்கே பாருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஸோ நம்ம ட்ரிப் போனோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ட்ரிப்பே போக முடியல. ஸோ கரெக்டாக ஒரு மார்ச் மாதம் இதே மாதிரி ஒரு காலையில் ஒரு 4:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏலகிரி போயிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் கொரோனா பிரச்சனை, லாக்டவுன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து ட்ரிப் போக முடியல. நிறைய இடங்களுக்கு புக் பண்ணியும் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் போக முடியல. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கழிச்சு ஸோ இப்போது செப்டம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிப்பை வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி டைட்டில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க கல்வராயன் மலைக்கு தான் போக போகிறோம். ஸோ இங்கிருந்து அங்கே டேரெக்டாக போயிட்டு அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத ஸோ அடிச்சு நாக் அவுட் பண்ண போகிறோம். நேராக போகிறோம், அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத டீட்டெயில்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ வாங்க டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா போகலாம். கைஸ், ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, விழுப்புரத்தில் தான் இருக்கோம். ஸோ நம்ம ஊரில் தான் இருக்கோம். இங்கே இருந்து வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக கல்வராயன் மலை போக போகிறோம். ஸோ இந்த விலாகை நீங்கள் எப்போ பார்க்குறீங்க அப்படின்ட்டு எனக்கு தெரில. பட் இருந்தாலும் இந்த விலாக் நான் எப்போ ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட 6 மாதம் லாக்டவுன் முடிஞ்சு நான் போகிற மொதல் ட்ரிப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வராயன் மலை ட்ரிப் தான். ஸோ இதுக்கப்புறம் நிறைய ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணேன். ஸோ அது முன்னாடி வருதா இது முன்னாடி வருதா அப்படின்ட்டு தெரில. ஸோ லாக்டவுன் முடிஞ்சு முதல்ல போகிற ட்ரிப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வராயன் மலை ட்ரிப் தான். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோப்ரோ வாங்கலாம், மைக் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பிளானிங் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கோப்ரோ, மைக்கு எதுவுமே இல்லாமல் தான் ஸோ இந்த கல்வராயன் மலைக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ கல்வராயன் மலை அப்படின்னு சொன்னாலே அங்கே நிறைய ஃபால்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்து டேரெக்டாக கல்வராயன் மலை போக போகிறோம். ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க கல்வராயன் மலைக்கு போயிட்டு ஸோ அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். கைஸ், இந்த ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல கிராஸ் பண்ண போகிற டோல்கேட் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டை டோல்கேட். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாண்டி போய்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க டைரெக்டாக போய்கிட்டே இருக்கலாம். கைஸ், இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டோல்கேட்டில் இருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முன்னாடி ஒரு பயங்கரமாக ஒரு மலை இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒரு காலையில் 7-8 மணிக்கு ஸோ இந்த வியூ பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது, பச்சை பசேல் இருக்குது. ஸோ இது எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இலவங்கோட்டை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ உளுந்தூர்பேட்டையிலேருந்து கள்ளக்குறிச்சி போகிற வழியில் ஒரு ஊர் இருக்குது. ஸோ அங்கே ஹைவேல போகும்போதே இவ்வளோ பெரிய அழகான ஒரு மலை வந்து பார்த்திங்கன்னா தெரியுது. ஸோ உண்மையில் வேறு லெவலில் வியூ இருக்குது. ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருக்கலாம். ஸோ வாங்க கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா ரைட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
கைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது டோல்கேட் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. ஸோ மொதல் டோல்கேட் அந்தளவு கூட்டம் இல்லை, ரெண்டாவது டோல்கேட் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாகவே கூட்டம் இருக்குது. ஸோ இது என்ன ஊர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சி டோல்கேட். ஸோ கள்ளக்குறிச்சி தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்வராயன் மலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டோல்கேட்டை முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு பெட்ரோல் போடணும். ஸோ வண்டியில் வர வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் கம்மியாக இருக்குது. ஸோ வாங்க ஒரு இடத்துல நிறுத்திட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரைடு வந்தோம். ஸோ அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சின்னதாக மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ 80 கிலோமீட்டர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கள்ளக்குறிச்சி தாண்டி ஸோ இங்கே ஒரு பெட்ரோல் பங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பெட்ரோல்ன்றதை போட்டிருக்கோம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து டேரெக்டாக கல்வராயன் மலைக்கு போக போகிறோம். ஸோ உண்மையிலே ட்ரிப்பு கிளைமேட் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாஸ்க்கு கொரோனாக்கு உதவுதோ இல்லையோ, ஸோ நல்லா ரைடு போகும்போது செம்மையாக இருக்குது. ஸோ பைக் ரைடு போகும்போது இந்த மாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறாக இருக்குது. ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருக்கலாம். A few minutes later. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலை ஏற போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு வழி அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே நாங்கள் ஒரு ஊருக்கு போகணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஸோ நாங்கள் போகிற வழியை விட்டுட்டு ஸோ வேறு ஒரு வழியாக பின்பக்கமாக ஒரு வழியில் போவோம். ஸோ அதே மாதிரி தான் இப்போ கல்வராயன் மலைக்கும் போக போகிறோம். ஸோ எந்த வழி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா விழுப்புரத்துலேருந்து உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சியிலேருந்து சின்ன சேலம், அது தாண்டி வந்து பார்த்திங்கன்னா தலைவாசல். ஸோ தலைவாசலில் இருந்து ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மலையில் ஏறுது. ஸோ இது போனால் கல்வராயன் மலை வருமா அப்படின்ட்டு கூட எனக்கு சுத்தமாக தெரியல. ஸோ இருந்தாலும் வாங்க போகலாம். ஸோ பாருங்கள், இப்போ மலை பார்க்குறதுக்கே வேறு மாதிரி இருக்குது. ஸோ ரோடெலாம் ஒன்றும் பெருசாக இல்லை, இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ மேலே எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ கிளைமேட் நல்லா இருக்குது. ஸோ அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலே அடிக்கல. ஸோ அங்கங்கே மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஸோ டேரெக்டாக மேலே ஏறுறோம். மேலே என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், மேலே போய்கிட்டே இருக்கலாம். இதே ஒரு படமா? தாறு மாறு தக்காளி சோறு, தக்காளி சோறு, தக்காளி சோறு, இப்படி ஒரு ரோட்டை நான் பார்க்கலீங்க. டே என்னம்மா போகுது வண்டி, கண்டமாயிடும் நினைக்கிறேன். இதாண்டா ஆஃப் ரோடு. ஐயோ, யாரா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறான்? வேற மாதிரியா ஆஃப் ரோடுரா. என்ன ஒன்று சிங்கிளாக வந்து நல்லா இருந்திருக்கா. அடிமாட்டு பையன் ஒருத்தர் பெரிய. ஏய் போன வைடா. ஒரு பக்கம் கூட்டு வந்து சாவடி காமரா. ஏன் சார் அது ரூட் எப்படி போனா? நல்ல ஞாபகம் இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு ஒரு வழியாக தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா ரோடே இல்லை. அங்கே பாருங்கள், ஸோ மழை பெஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுறது இப்படி இருக்குது. 2 பேர் நாங்கள் எப்படி போக போகிறோம் அப்படின்ட்டே தெரில. ஸோ ஆனால் வியூ பாருங்கள் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அந்த வழி ஏறி வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஸோ எப்படி போக போகிறேன் அப்படின்ட்டு தெரில. ஸோ மேலே போகணும், ஆனால் இதுவும் ஒரே வழி தான். ஸோ இது ஒரு வழி தான். ஸோ அந்த பக்கம் கச்சராப்பாளையம், ஸோ அந்த பக்கம் கோமிக்கி அணையெல்லாம் இருக்குது. ஸோ அந்த பக்கம் வந்தால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரோடு இருக்கும். ஸோ இந்த பக்கம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரோடு இருக்குது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, ஆஃப் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா போய் ட்ரை பண்ணலாம். ஸோ எங்கேயும் கீழே விழாமல் போனால் சரி. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி வர வண்டி போகுது.
ஸோ நம்ம டேரெக்டாக மேலே போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறோம். ஸோ மேலே போயிட்டு என்ன இருக்குது அப்படின்ற கவர் பண்ணலாம். ஸோ அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோமா அப்படின்றத மேலே போயிட்டு தான் பார்க்கணும். ஸோ வாங்க போகலாம். எத்தனை கிலோமீட்டர் போட்டிருக்கேன்? 3.5 கிலோமீட்டர் நேராக போகணும். அப்புறம் ஒரு 1.5 கிலோமீட்டர். வேற மாதிரி ஏறுது. ஆனால் யாரு கூட செக் பண்ணுறாடி. இந்த மாதிரி இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏற ஏற பழகிடும். பட் இருந்தாலும் ஆஃப் ரோடு கணேஷ் எல்லாரும் வராங்க. எல்லாரும் இந்த ரூட்டில் தான் வராங்க. எந்த நம்பிக்கையில் இருக்கிற வண்டி கண்ட இல்லை ப்ரோ. இது ஏதாவது ஷார்ட் ரூட்டாக இருக்கும். பின்பக்கம் வர வழியாக இருக்கும். ஒன்னே மேப் போட சொன்னால் ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு என்ன சம்பவம் பண்ணி விட்டுறா. இல்லை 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 வண்டியில் வச்சது எனக்கு வலிச்ச மாதிரி இருக்கு. எனக்கே வலிக்குதான். ஒய்யாரே இறங்கட்டுமா? இறங்குறோம்டா. இறங்கினா ஈஸியாக ஏறலாங்க. கிலோமீட்டரே குறையலடா. என்ன சொல்கிறா? ஒரு 300 மீட்டர் தான் குறைஞ்சிருக்கு. இன்னும் 3 கிலோமீட்டர் அப்படியே இருக்குடா. அதான் ப்ரோ, இது மேலே போயிடும் ப்ரோ, மலைக்கு மேலே. அங்கேருந்து அந்த சைட்லாம் மேகம் ஃபால்ஸ் இதெல்லாம் இருக்கு. நான் ஓட்டுறா. இதுதான் பயப்படாத கணேஷ். கல் கொஞ்சம் ஹெவியாக இருக்குடா, அதனால தான் போ. மற்றபடி பிரச்சனை இல்லை. நீ காலை ஒரு பக்கம் தொங்க விட்டுன்னு வச்சுக்க, கண்ட்ரோல் இழந்துடும். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ரோடு நல்லா இருக்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ என்ன டிக்டாக் பைத்தியம் ஆகிட்டீங்க. நல்லா தான் இருக்கு. பட் இருந்தாலும் வரும்போது கதிராபாளையம் ரூட்டில் வரும்போது கூட இது இறங்கிடலாம் ப்ரோ. நான் ஆல்ரெடி ஒரு பிளானிங் போட்டேன். மழை தான் பெஞ்சிருக்கு ப்ரோ. இது இப்போ தான் ப்ரோ கிளியர் பண்ணியிருக்காங்க இந்த வழியே. ஒரு செகண்ட் சாவி ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணு. ஏறி உக்காடுறா, போலாம் போடா. யாரும் ஏறல ப்ரோ இந்த வழியில. நம்ம மட்டும் தான் ஏறுறோம்.
எல்லாரும் இறங்குறாங்க யாரும் யாரும் காலை 2 மேலே தான் வச்சுருக்கேன். மேலே தானே வச்சுருக்கேன். போய் தான் சொல்கிறேன். 2 கிலோமீட்டர் வளையினா அதுக்கப்புறம் வருவாங்க. 2 கிலோமீட்டர் போனால் ஊர் வந்துருக்கோம். இது வரேன் பின்னாடி வந்து ஏறு. சைக்கிள் ஓட்டினா கூட மூச்சு வாங்காது. இந்த ரோட்டில் பைக் ஓட்டுறது அப்பா என்னால் முடியலைங்க. இவ்வளோ தூரம் ஏறி வந்தா ஒரு 500 மீட்டர் தானே வந்திருப்பேன். 1/2 கிலோமீட்டர் தானே வந்திருக்கு. ஏமாத்துறாங்க. கம்பெல்லாம் போட்டிருக்காங்க எல்லாம். ஊருக்கு போகிற வழி இருக்கு ப்ரோ. ரோடு போடல ப்ரோ இன்னும். எடப்பாடி சாமிகிட்ட சொல்லுவோமா? சேலம் மாவட்டம் தானே. ஆமாம் சாமி சரணமையப்பா. கீழே இறங்குது. ஆமாம் மலைனா ஏரியா தானே இறங்கும். ஓ மை காட், ஓ மை காட், ஓ மை காட். இதே மாதிரி இருந்தால் கூட போதுங்க. அப்பா ஓ மை காட். இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இந்த வியூ வேற மாதிரி இருக்கு. வேற மாதிரி ஐயோ திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கீரெலாம் வந்தால் ஈஸியாக போயிடலாம் ப்ரோ. இந்த வண்டினா தான் ஏறு, கீரில் வண்டினா முக்கும். உன்னை இறக்கி விட்டு நான் மட்டும் ஓட்டு வருவான். இந்த வழியில் கார் வருமா? இந்த சத்தியமாக வராது. அது நம்மளா ஓட்டினா வாய்ப்பே இல்லை. வரும், திரும்ப ரிட்டர்ன் வராது. கார் இங்கே விட்டு போக வேண்டியதான். கணேஷ் ஐயோ ஐயோ எப்படி ஓட்ட போடுறான். பின்னாடி ரோடை பாருங்க ஃபுல்லாக. ஆஃப் ரோடுனா இதாண்டா ஆஃப் ரோடு. இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்கா வளையறதுக்கு. ஏய் தெரியல நேரம் இருக்கு ப்ரோ. இது நேரம் மலை மேலே ஈஸியாக ஏறுது ப்ரோ. அப்புறம் அம்மா நல்லா இருக்குது. திரும்பி பார்த்துட்டே போகிறாரு. நான் கல்லூராய மலைக்கு இப்படி தானே போனோம். இதான் கல்லூராய மலையா? ஐயோ ஆமாம் சாமி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைவாசல்லேருந்து அங்கேருந்து வந்து ஸோ கல்லூராய மலைக்கு போகிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இது புது ரூட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையிலே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஸோ அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதிகமாக ட்ரிப் போகிறவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நார்மலாக நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு, ஆனால் இந்த ரோடெலாம் வந்துட்டிங்கன்னா வெறுத்துருவீங்க. கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர்லேருந்து 3 கிலோமீட்டர் இருக்கும். ரோடு எதுவுமே இல்லை.
சுத்தமாக வெறும் கல் மட்டும்தான். அப்போ தான் வந்து இந்த மலையை உடச்சி வச்சுருக்காங்க. வண்டி ஏறலை, வண்டி முக்கிருச்சு. 2-3 இடத்துல எடுத்துகிட்டு போய் சொருவிட்டேன். அந்த வீடியோலாம் கவர் பண்ணானா என்னன்னு தெரியல, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கணும். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு தார் ரோடு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலே நீங்கள் கல்வராயன் மலை வந்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் ரோடு நான் போனோம். நான் வந்து ஒரு ஆஃப் ரோட்டில் ஒரு த்ரில்லராக ஒரு அட்வென்ச்சரஸாக நான் வந்து பைக் ரைடு போனோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டை சூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் 100% அடித்து சொல்லுவேன், வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து அனுபவப்பட்டு போங்க, அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராமத்துலேருந்து கீழே இறங்குறாங்க, ஏறுறாங்க. ஸோ ஃபேமிலியோட குழந்தைங்களோட வராங்க. அவங்க எப்படி தான் ஏறி இறங்குறாங்க அப்படின்ட்டு சுத்தமாக தெரில. ஸோ அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இது வரைக்கும் பைக்கில் போனதுலே ரொம்பவே அட்வென்ச்சரஸ் அப்படின்னா அது கண்டிப்பாக அது இந்த ரோடு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது, போயிட்டு என்ன நான் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு கூட தெரில. காலையில் வீட்டில் டீ குடிச்சது, அதோட தான் இன்னும் டீ கூட குடிக்கல. நேராக போகிறோம், சாப்பிட்ணும், நிறைய விஷயம் பார்க்கணும். கொஞ்சம் நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போகலாம். இவ்வளோ பெரிய வண்டியே போகுது, நம்ம வண்டி போகாதா? ஸோ கைஸ், இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்வராயன் மலைக்கு நாங்கள் எப்படி வந்தோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே பயங்கர ஃபன்னாக வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. குறிப்பாக நான் இது வரைக்கும் வந்த ட்ரிப்லேயே பைக்கில் போன ட்ரிப்லேயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் ட்ரிப் அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிப்பை சொல்லுவேன். இது வரைக்கும் வந்ததில்லை, இதுக்கப்புறம் போக போகிறதா ரொம்பவே சேலஞ்சிங்காக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் பல ஆஃப் ரோடு, குறிப்பாக காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங், அதுக்குள்ளே போயிட்டு ஒரு பயங்கரமான ஒரு வெறித்தனமான ஒரு ஃபால்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இதுக்கப்புறமும் நடந்துச்சு. இது எல்லாத்தையும் நான் ஒரே வீடியோவில் ஆட் பண்ணிட்டா ரொம்ப பெருசாக போகும். அதனால அடுத்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மிச்சத்தை கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய எல்லா விளாக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக பார்க்க முடியும்.